ஹாய் பிடி ஃபேமிலி எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஸோ நல்லா போய் நம்புறேன். இன்னைக்கு வீடியோ என்னன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஐபேட் அன்பாக்சிங் வீடியோ என் கையில் இருக்குது. ஐபேடோட பார்சல் தான் இது. ஃபுல்லாக ஐபேட் 9th ஜென் இருக்குது. ஸோ இதை வந்து அன்பாக்ஸ் பண்ணி பார்த்துடலாம். அப்படியே போகிற பக்கத்தில் இதோட ரேட்டு, ஸ்பெசிஃபிகேஷன், இதோட இது எப்படி இருக்குது அப்படின்றத பற்றிலாம் உங்களுக்கு சொல்லிடுறேன். ஓகேங்களா? ஸோ வாங்க அன்பாக்ஸ் பண்ணுவோம். ஸோ இந்த வீடியோ பார்க்குற எல்லாருமே வந்து என்ன பண்ணீங்கன்னா ஒரே ஒரு லைக்கை மட்டும் ஃபஸ்ட்டு பண்ணிடுங்க. ஓகேங்களா? லைக் வந்து ரொம்ப ஃப்ரீ தாங்க. டக்குன்னு ஒரு வாட்டி கிளிக் பண்ணிங்கன்னா லைக் ஆயிரும். பட் நீங்கள் லைக் பண்ணும்போது இந்த வீடியோ நிறைய பேருக்கு ரீச் ஆகும். வேறு எதுவுமே இல்லை. ஸோ புதுசாக யாராவது பார்த்தாங்கன்னா அவங்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணலாம். நம்மளோட சேனலில் வந்து அவங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம கேமிங் லைவில் வந்து ஜாயின் பண்ணுவாங்க. ஸோ அதுக்காக தான் வேறு எதுவும் இல்லை. ஸோ இந்த ஐபேட் எதுக்கு வாங்கியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட கேமிங் பர்பஸ்க்காக தான். ஓகேங்களா? பிசியில் வந்து கேம் ஆனாலும் சுத்தமாக லாபி கனெக்ட் ஆக மாட்டேங்குது அப்படின்றது ரீசனுக்காகவும் அண்ட் நிறைய லேக் இஷ்யூ இருக்கிறதுனால ஐபேடுக்கு சுவிட்ச் ஆன் ஆகியிருக்கும். ஐபேட் எப்படி வாங்கியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிரெடிட் கார்டு மூலிமா நம்ம ஃப்ரெண்டு தான் ஹெல்ப் பண்ணார் வாங்குறதுக்கு. ஓகேங்களா? ஸோ பாக்ஸே சூப்பராக இருக்குது. நல்லா வெயிட்டாக பெருசாக நல்லா ஒரு லேப்டாப் சைஸில் இருக்குது ஐபேட். ஓகேங்களா? ஸோ நிறைய பேர் வந்து தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் இந்த ஐபேட் வந்து எப்படி அன்பாக்ஸ் பண்ணுறதுன்ட்டு. ஆப்பிள் மொபைல் அன்பாக்ஸ் பண்ணுற மாதிரி தான் அந்த ஒரு ரேப் கொடுத்துருப்பாங்க. அது பிரிக்கும்போது ரொம்ப ஆனந்தமாக சூப்பராக இருக்கும். ஓகேங்களா? அண்டு மேலே ஒரு ரேப் இருக்கும். அதையும் பிரிச்சுட்டா ஆப்பிள் மொபைல் மாதிரி ஈஸியாக ஸ்மூத்தாக அழகாக வந்துடும். ஓகேங்களா? நைஸ். 2 ரேப்புமே பிரிச்சாச்சு. இப்போ ஐபேட் எடுக்கிறது மட்டும் தான் வேலை. இந்த எடுக்கிற கேப்பில் ஒன்று சொல்லிடுறேன். ஓகேங்களா? ஸோ ஃப்ரெண்டு மூலியமாக தான் கிரெடிட் கார்டில் வாங்கியிருந்தோம். ரேட் வந்து 29,000. ஓகேங்களா? 29,000 வந்து அதில் போட்டிருந்தாங்க. நம்ம கிரெடிட் கார்டு மூலிமா ஒரு பர்டிகுலர் பேங்க்கில் வந்து பேங்க் அக்கௌண்ட் மூலிமா வாங்கினதுனால ஒரு 3,000 கேஷ்பேக் கொடுத்து 26 வாங்கினாங்க. ஃபுல் பேமெண்ட் கொடுக்கல. கிரெடிட் கார்டுன்றதுனால கொஞ்சம் பொறுமையாக கட்டிக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? ஸோ லைவ் பண்ண நமக்கு எப்படியும் ஸோ அதில் ஒரு சின்ன சின்ன சப்போர்ட்ஸ் வரும். அதை வச்சு நம்ம சீக்கிரமாகவே ஐபேடுக்கு வந்து ஃபுல் பேமெண்ட் பண்ணிடலாம். ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஓகேங்களா? ஐபேடை வந்து வெளில எடுத்தாச்சு. நல்ல வெயிட்டுங்க. 480 கிராம் இருக்கும். ஓகேங்களா? ஐபேட் 9th ஜென் இது வந்து. பட் 90 fps GVGMல காட்டும். பட் 90 fps வராது. 60 fps தான். ஓகேங்களா? 60 fps ஐபேட் தான் இது. நிறைய பேர் வந்து 90 fps ஒர்க் ஆகுது அப்படின்னுவாங்க. அப்படிலாம் இல்லை. ஜஸ்ட் காட்டுது அவ்வளோதான். மற்றபடி வேறு எதுவும் இல்லை. எப்பயும் போல் பாக்ஸில் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு யூசர் மேனுவல். முக்கியமாக சொல்லணும்னு பார்த்தா சார்ஜர் கொடுத்துருக்காங்க. ஐஃபோன் 1 லட்ச ரூபா கொடுத்து வாங்கினா கூட சார்ஜர் தர மாட்டாங்க. 29,000 கொடுத்து வாங்கின ஐபேடில் வந்து சார்ஜர் கொடுத்துருக்காங்க. ஏன்னா சார்ஜர் 2,000 ரூபாங்க தனியாக வாங்கினா ஆப்பிள் ப்ராடக்ட்டில். பட் வந்து இது சூப்பர். இப்போ அதெல்லாம் அப்படியே உள்ளே எடுத்து வச்சு நம்ம பாக்ஸ் ஓரமாக எடுத்து வச்சுட்டு நம்ம ஐபேடை வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஸோ ஐபேட் என்ன கலர் இருக்கும்னு கெஸ் பண்ணியிருக்கீங்க? கெஸ் பண்ணவங்க ஏதாவது சும்மா ஒரு கலர் கமெண்ட் பண்ணி பாருங்கள் பார்ப்போம். இல்லை மேபி ஆல்ரெடி நினச்சிருப்பீங்களே இந்த கலர் தான் இருக்கும் அப்படின்ட்டு. கரெக்டாக கெஸ் பண்ணிக்கிங்களான்றதும் பார்ப்போம். ஓகேங்களா? இதுவும் சூப்பராக இருக்குது. இது பிரிக்கும் போதும் நல்லா ஸ்மூத்தான ஆப்பிள் சொன்ன மாதிரி அவங்க ப்ராடக்ட்டை பார்த்து பண்ணுறதுல வந்து பர்ஃபெக்ட். நல்லா தான் நம்பர் 1லேயே இருக்காங்க இன்னமும். நல்ல விஷயம் தான். லோகோ எப்படி சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா பார்க்குறதுக்கு. லோகோ நைஸில் அப்படியே கண்ணாடி மாதிரி இருக்குங்க பார்க்குறதுக்கு. ஐ லவ் தட். ஐபேட் கேம் பிளே வந்து கண்டிப்பாக இருக்கும். அதேமாதிரி ஐபேட் கேம் பிளே வந்து ஹேண்ட் கேம் வீடியோ வேணும் அப்படின்னா கேளுங்க. நம்ம ஹேண்ட் கேம் போட்டு எப்படி கேம் ஆடுறது அப்படின்றதும் பார்க்கலாம். அண்ட் ஒரு சென்சிட்டிவ் நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. லே அவுட் வந்து கேட்டிருந்தாங்க. நம்ம லைவ் பண்ணும்போது கேட்டாங்க ப்ரோ ஐபேட் ஆனினா உங்கள் லே அவுட் எப்படி வைக்கிறதுன்னு சொல்லுங்கள், சென்சிட்டிவ் எப்படி வைக்கிறதுன்னு சொல்லுங்கள். உங்களுக்கு அது நிறைய தேவைப்படுச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். கீழே கமெண்ட் பண்ணிங்க. நிறைய கமெண்ட்ஸ் வந்துச்சு அப்படின்னா அதுக்கான வீடியோ அடுத்த டேல வந்து நான் மேக் பண்ணுறேன். ஓகேங்களா? பார்க்குறதுக்கு செமையாக இருக்குல்ல. ரொம்ப ரொம்ப ஸ்லிம்மாக இருக்குங்க. வேற மாதிரி மெட்டலாகவே இருக்குது எல்லாமே. பட்டுது அலுமினியம்னு நினைக்கிறேன். அண்டு விளையாடி பார்த்தா தான் தெரியும். வாங்க ஆன் பண்ணிடுவோம். உங்கள் முன்னாடி தான் ஃபஸ்ட்டு ஆன் பண்ணுறேன். ஆன் பண்ணும்போது அந்த சவுண்டில் ஒரு டைங் அப்படிலாம் வராதுன்னு நினைக்கிறேன். ஆப்பிள் லோகோ. அதுக்கப்புறமேட்டுக்கு வந்து ஒரு 10 லாங்குவேஜில் எப்படியும் வெல்கம், ஹலோ, ஹாய் அப்படின்லாம் வரும். அது நமக்கு தேவையில்லை. ஓகேங்களா? ஸோ அன்பாக்ஸ் வீடியோ இவ்வளோ தான் சிம்பிளாக இருந்துச்சுன்னு நினைக்கிறேன். பார்த்தீங்கன்னா இது எல்லாமே உங்கள் சப்போர்ட்டால் தான் இப்போ நம்ம ஐபேடும் வாங்கியிருக்கோம். ரொம்ப ரொம்ப நன்றி கைஸ். தேங்க்யூ ஸோ மச் ஃபார் லவ் அண்ட் சப்போர்ட். உங்கள் சப்போர்ட் தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருங்க. சீக்கிரமாக நம்ம 100K ரீச் பண்ண போகிறோம். ஸோ ஃபாஸ்ட்டாக பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. 100K ரீச் பண்ண வச்சுருங்க. வேறு எதுவும் பெருசாக உங்ககிட்ட கேட்க போகிறது இல்லை. சின்னதாக ஒரு லைக், ஒரு ஃபாலோ அண்ட் ஒரு சப்ஸ்கிரைப், அவ்வளோதான். வேறு எதுவுமே கிடையாது. ஓகேங்களா? ஐபேட் கேம் பிளே கம்மிங் சூன். சீக்கிரமாகவே வருது. ஐபேடில் வந்து கண்டிப்பாக மக்கா மட்டமாக தான் ஆடுவோம். சில பேர் சொல்லுவீங்க டே நீ ஆல்ரெடி மக்கா மட்டமாக தான் ஆடுவேன்னு தெரியும். இருந்தாலும் ஐபேட் கேம் பிளே கற்றுக்க கொஞ்சம் டைம் எடுக்கும். ஸோ அதனால் அட்ஜஸ்ட் பண்ணி பார்த்து எப்பயும் சப்போர்ட் பண்ணுற நல்ல உள்ளங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? நன்றி. ஸோ வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் ஐபேட் வந்து பார்க்கட்டும். மற்றதெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னா லைவ் போயிட்டுருக்கோம் பேஜில். ஸோ சேனலில் வந்து லைவ் போயிட்டுருக்கோம். அதில் வந்து செக் பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? பாய். லவ் யூ கைஸ்.